මිනිස්සු ගෙඩි කඩන්න එනවනේ. ගෙඩි කඩන්න ආපුවාම මුල් පිටින් ඇදලා. ඇදලා. එතකොට දැන් අලුතෙන් පැල දාන්න උනා ඒකේ. ஏதாவது பிச்சுங்களா இருந்தா ஃபைன் வந்து 5000. அப்போ அதெல்லாம் பே பண்ணுறதுக்கு ரெடியாகவே தான் இங்கே வந்து கை வைக்கணும். කියන්නේ විසි බීජයක් කිව්වා. ஐயோ. ඔක්කොම ගස් මැරුණා. ඉතින් දැන් ආයෙ හදලා මේ අලුතෙන් හදලා තියෙනවා. தேங்க்யூ. අවුරුද්දටම කිලෝ එකක් කඩන්න පුළුවන් නේ. අවුරුද්දකට කිලෝ එකක් කඩන්න පුළුවන්. කිලෝ එකයි. කිලෝ එකක්. එක පැලයකින්. එක පැලයකින්. එක පැලයකින්. ஒரு வருஷத்துக்கு ஒரு செடியிலேருந்து ஒரு செடியிலேருந்து ஒரு வருஷத்துக்கே 1 கிலோ தான் பிக்கலாமா. காய்ஸ் எனக்கு பிளாக்பெரி அப்புறம் ஸ்ட்ராபெரி இருக்கிறது மட்டும்தான் தெரியும். கோல்டன் பெரி பியூபி ஏதோ பெரி எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த இதான் கோல்டன் பெரி. வந்து எல்லாரும் இதை பிடிச்சி இழுக்கிறது பிக்கிறது. அதனால இவங்களை கண்டதோடு அதை விட்டுட்டு போயிடுறதான். அப்போ அதனால அவங்க திரும்ப அதெல்லாம் பிளான் பண்ணுறாங்க. அப்போ இங்கே வாங்க இதெல்லாம் பாருங்கள். இதுகளை பிச்சு இழுத்து சாப்பிட்டு தேவையில்லாத வேலை செஞ்சுட்டு வேணாம். ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். அது இங்கே ஸ்ட்ராபெரி சாப்பிட முடியுமா பிக்க முடியுமா உள்ளே போக முடியுமா ஒன்றும் தெரியல. ஃபுல்லாகவே மணினால மூடி இருக்கு. டிக்கெட்ஸ் இந்த பக்கத்தாக தான் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்து அப்போது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, நிறைய ஃபுட்ஸ் இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸ். இங்கே வந்துட்டு டு நாட் என்டர் வித்தவுட் டிக்கெட்ஸ். டிக்கெட் இல்லாமல் இதில் போக இல்லாதான். அப்போது கஜன் டிக்கெட் எடுத்துட்டாரு. அப்போ உள்ளே போயிட்டு பார்ப்போம். இப்போ முன்னே வந்து ஸ்ட்ராபெரி எல்லாம் பிச்சு சாப்பிடலாம் அப்படின்னாங்க. இப்போ வந்து அதெல்லாம் ஸ்ட்ராபெரி குறவுனால அதை பிக்க வேணான்னு சொல்லியிருக்காங்களா. நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம் ஸ்ட்ராபெரி எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் இது வரைக்குமே ஸ்ட்ராபெரி நான் வந்து பேக் பண்ணியிருக்கிறது மட்டும்தான் கண்டிருக்கேன். இந்த மாதிரி பிளான்ட் பண்ணியிருக்குது அதை போயிட்டு தொட்டு அப்படிலாம் பார்த்ததில்லை. இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரெண்டு பக்கம் அழகா பூவெல்லாம் வளர்ந்துருக்கு. நல்லா இருக்கு. சுற்றி அழகான அனுமதியின்றி பழங்களை பறித்தல் தண்டப்பணம் ரூபாய் 5000. காய்ஸ் எனக்கு பிளாக்பெரி அப்புறம் ஸ்ட்ராபெரி இருக்கிறது மட்டும்தான் தெரியும். கோல்டன் பெரி பியூபி ஏதோ பெரி எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த இதான் கோல்டன் பெரி. அந்த இடத்துல இருக்குது. அது அப்படியே கோல்டன் பெரி. இந்த பக்கத்தால் பிளாக்பெரி. இது ஃபுல்லாகவே பிளாக்பெரி தான் இருக்குது. நாங்கன்னு பார்த்தா அலங்கும் அது பிளாக்பெரி. அப்புறம் இது என்னன்னு தெரியல. சந்தா அலங்குறது இந்த உள்ளுக்கு பிளாக்பெரி. காய்ஸ் இந்த ஸ்ட்ராபெரி ஃபார்மை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் ஸ்ட்ராபெரி.
இதுகளுக்கு சரியான சூடாக இருக்குது இப்போ. இவ்வளோ நேரம் சூடாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு சிகப்பாக ஒரு ஸ்ட்ராபெரி கூட இல்லை, சின்ன சின்னதெல்லாம் இருக்குது பச்சை. இது இந்த பக்கத்தால் எக்ஸிட். இங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க. ඒක අදලා දක්වා පොඩි පැකට් වලට දාන්නේ. ඔව්. ආහා. දැන් මේ වගේ මේ ආයෙ අලුතින් පැල හදාගෙන යන ගම. ආ. සවුත් උනා. සවුත් උනාද? ඩිට්ටෝ එකටද? ඒකට නෙමෙයි. ආහා. මේ මිනිස්සු වහන ගිය මාසේ හරියට සෙනක. ආහා හා හා. සෙනක කියන්නේ විසි බීජයක් ගිහින්. අයියෝ. ඔක්කොම ගස් මැරුණා. ඊපස්සේ දැන් ආයෙ හදලා මේ අලුතෙන් හදලා තියෙනවා. ආ. නැත්නම් ලස්සනට තිබ්බ ගිය මාසේ. ආ එහෙමද? අපේ මුල එහෙම ලස්සනට තිබ්බා. ආ. දැන් බලන්න නේ දැන් ආයෙ ඉතින් අගෝස්තු සැප්තැම්බර් වෙනකොට ගෙඩි තියෙනවා. ඕ නේ. ගෙඩි මල් තියෙනවා. මේ ආයෙ මන් නුවර. දැන් මේ ආයෙ ඉතින් මේ ගෙඩි හදන්න කොච්චර කල් යයිද? දැන් යන තව මාස අගෝස්තු සැප්තැම්බර් වෙනකොට ගෙඩි. ගෙඩි හදනවා නේ. ඔව් මල් ගෙඩි. මාස කීයක් යනවද? පැල් කරලා? 3 මාරක් යනවා. 3 මාරක්. ආ. හරි. thank you. අවුරුද්දකට කිලෝ එකක් කඩන්න පුළුවන් නේ. අවුරුද්දකට කිලෝ එකක් කඩන්න පුළුවන්. ආ කිලෝ එකයි. කිලෝ එකක්. ඕ. එක පැලයකින්. එක පැලයකින්. එක පැලයකින්. ஆ பஸ் ஒரு வருஷத்துக்கு ஒரு செடியிலேருந்து ஒரு செடியிலேருந்து ஒரு வருஷத்துக்கே 1 கிலோ தான் பிக்கலாமா. 3 மாதத்துக்கு வளர்ந்துருமா. ஏதோ விச பீஜம் ஏதோ போயிட்டான், அதனால எல்லா இது இல்லாட்டி இந்த நேரத்துக்கு வந்து காய்ச்சிருக்குமா. ஆட்கள் வந்து ஏதோ விச பீஜம் போயிட்டு எல்லாம் செத்துக்கரலாம். நம்ம இப்போ தான் இது எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு இருக்காங்க. හරි. අර මේ හරින් තියලා තියෙන අර ස්ටූල් එක උඩ. හරි. යනවද මෙතන? නෑ ඔයින්. ஒரு வருஷத்துக்கே ஒரு மரத்துல 1 கிலோ தான் பிக்கலாமா ஒரு செடியில. ඒවා අයින් කරලා පැල කරන්න ඕනේ නේ. ඔව්. මම අයින් කරන්න ඕනේ. ඔක්කොම මේ මුලත් කපන්න ඕනේ. පරණ මුල් අයින් කළා තමයි කපන්න ඕනේ. ආරක ගෙඩියක් තියෙනවා නේ. ඔකද? අර තියෙන්නේ. කොහෙද? අර තියෙන්නේ. ඒක තියෙනවා. එසෙන්දරකදී. කපුරක් නැද්ද? හරි. මේක කපන්න. සරපොන්න ගන්න. අපේ පුල්ලාවේ ස්ට්‍රෝබෙරි කරේ. නෑ මේක මේවයි තිබ්බේ ඔක්කොම මිනිස්සු ගෙඩි කඩන්න එනවනේ. ගෙඩි කඩන්න ආපුවාම මුල් පිටින් ඇදලා. ඇදලා. එතකොට දැන් අලුතෙන් පැල දාන්න උනා ඒකේ. මේවා අල්ලන්න කරන්න බෑ. අල්ලන්න කරන්න එපා කිව්වට හොරෙන් කඩන්න හදනවනේ. අපි දැක්ක ගමන් කෑ ගැහුවාම අතාරිනවා. ඒ වුණාට ඒ වෙනකොට මුලේ ඔක්කොම මේ ඇදිලි ඉවරයි. හරි. දේසි නෑ බලා ගන්න. ඔව් නේ. හරි thank you. guys அவங்க என்ன சொல்றாங்கன்னா இது இந்த ஆட்கள் இது பார்க்க வர்றது இது நம்ம தொட்டு எதுவும் இது பண்ணக்கூடாது. அப்போது வந்து எல்லாரும் இதை பிடிச்சி இழுக்கிறது பிக்கிறது, அதனால இவங்களை கண்டதோடு அதை விட்டுட்டு போயிடுறதான். அப்போ அதனால அவங்க திரும்ப அதெல்லாம் பிளான் பண்ணுறாங்க. அப்போ இங்கே வாங்க இதெல்லாம் பாருங்கள், இதுகளை பிச்சு இழுத்து சாப்பிட்டு தேவையில்லாத வேலை செஞ்சுருவேன். இதுதான் பிளாக்பெரி ஃபார்ம். பார்த்தா அதாங்க இது வந்து ஃபுல்லாகவே மூடி தான் வச்சுருக்காங்க. ஸ்ட்ராபெரி விற்கிற மாதிரி இதுங்களையும் பிச்சு சாப்பிட்றாங்க அப்படி போல். ஃபுல்லாகவே பிளாக்பெரி. இது வந்து
இன்னைக்குல அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் இந்த ஸ்ட்ராபெரியோ இல்லாட்டி பிளாக்பெரியோ அந்த கோல்டன் பெரியோ ஏதாவது பிச்சிங்களாக இருந்தால் ஃபைன் வந்து 5000. அப்போ அதெல்லாம் பே பண்ணுறதுக்கு ரெடியாகவே தான் இங்கே வந்து கை வைக்கணும். அதுலேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் இதுவும் அப்படி ஒரு ஃபுல் வியூ ஒன்று இருக்குது. வந்தால் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு சொல்லி வச்ச இடம். இதுல இதெல்லாம் என்ன இருக்குன்னு தெரியல. அப்போது இன்றைக்கி ஸ்ட்ராபெரி ஃபார்மையும் பார்த்தாச்சு. செம்ம குளிராக இருக்குது. ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் என்ன சரி சாப்பிட இருந்தால் நல்லாயிருக்கும். குளிர் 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 அந்த மாதிரி குளிர். இது ஹைலேண்ட் லாரியெல்லாம் நிற்கிது, என்னதுன்னு தெரில.